ஆமாம். அப்போ இதை எப்படி நம்ம வந்து ஈஸியாக நிறுத்துறது, தொடர்புகளை எப்படி நிறுத்துறது அப்படின்னா, நிச்சயமாக ரொம்ப எளிமையாக நாம் வந்து இதை வந்து நிறுத்த முடியும். நம்மளுடைய முன்னோர்களில் நம்மளுடைய சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு பாடல் மூலமாக இந்த விக்கலை நிறுத்துவதற்கு ரொம்ப அருமையாக வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், என்ன பாடல் அப்படின்னு பார்ப்போம். அதாவது பார்த்திங்கன்னா, 8 திப்பிலி ஈரைந்து சீரகம் சுட்டு தேன் குழைத்து, சரியா, சுட்டு தேனில் குழைத்து தேனில் குழைத்து நாக்கில் இட விக்கலும் நின்று போகும். சரிங்களா? சப்போஸ் எப்படி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக சொல்லிக்கிறாங்க. 8 திப்பிலி ஈரைந்து சீரகம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு 10 சீரகம், ஓகேங்களா? அதை ரெண்டையும் அப்படியே கொஞ்சம் அரைச்சி அதை லேசாக வறுத்து, ஓகேங்களா, அதாவது சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்து, அதை வறுத்துட்டு தேனில் அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்துங்க, தேனில் எடுத்து குழப்பிட்டு சாப்பிடுங்க. உங்களுக்கு தீராத விக்கலும் தொடர் விக்கலும் கண்டினியூஸாக இருக்கக்கூடிய விக்கலும் சடனாக நிற்கும்ன்றாங்க.